ஹலோ எவ்ரிவன், வெல்கம் லெவல் டு க்ளவர். நானும் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக பல மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. ஸோ அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் டிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சூப்பர், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில நாட்களாகவே கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பகுதிகளுக்கு வந்து ரெட் அலர்ட்டாக இருக்கட்டும், ஆரஞ்சு அலர்ட் போன்ற எச்சரிக்கைகளை வந்து வானிலை ஆய்வு மையம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கனமழை காரணமாக சில மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதாவது நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 29 நிறைய மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு 6 டிஸ்ட்ரிக்கு அந்தந்த மாவட்ட கலெக்டர்லாம் அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் ராணிப்பேட்டை. இந்த 6 மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா பெரம்பலூரில் 1வது முதல் 8வது வரை படிக்கும் மாணவர்களுக்கு மட்டும் வந்து பெரம்பலூரில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் அதிகமாக இருக்கிற மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நெல்லை, தஞ்சை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விழுப்புரம். இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இந்த ரெண்டுக்குமே வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. தற்போது வரை பார்த்திங்க அப்படின்னா தொடர் மழை காரணமாக மொத்தமாக 16 மாவட்டங்கள், பெரம்பலூரோடு சேர்த்து 17 மாவட்டங்களுக்கு வந்து நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் கேட்டுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.